ஒரு சூப்பரான ஒரு வல்ல மேக்கிங் வீடியோ தான். ஒரு 90 லட்சத்துலேருந்து 1 கோடி ரூபா வரைக்கும் ஆகும். இப்போ போட்டோட அணியத்தில் வந்து நின்றுட்டுருக்கேன். ரொம்ப ரிஸ்கான இடத்துல தான் நடந்து போயிட்டுருக்கோம். ஒரு 75 அடி போட்டு. ஹலோ ஹாய் மக்களே. அப்பா முடியல, ஏறுறது கஷ்டமாயிரும். ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் பார்த்துருக்க தென்கடல் மீனவன். நான் உங்களோட சாபு. நான் முதல்ல இறங்கி வந்துக்கிறேன். இறங்கி வந்துட்டு டீட்டெயிலாக சொல்லுவோம். அப்பா ஓகே, இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு வல்ல மேக்கிங் வீடியோ தான். இப்போ நம்ம வந்து ஒரு போட் யார்டில் நின்றுருக்கோம். இது வந்து எந்த போட்டுனா, நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம்ல சுருக்குமுடி, அந்த சுருக்குமுடி போட்டை வந்து ரெடி பண்ணுற ஒரு போட்டு யார்டில் தான் நின்றுருக்கோம். கூடு மாதிரி வச்சுருக்கு பார்த்தீங்களா, இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். ஃபஸ்ட்டு அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுறது ஏரா வச்சு பூஜை பண்ணி இந்த போட்டு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து இப்போது கிட்டத்தட்ட ஒரு 10% வேலை முடிஞ்சிருக்கு. சரியா, ஃபுல்லாக ஃப்ரேம் அடித்து ஷீட்டெல்லாம் அடித்து ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. உள்ளே போயிட்டு இது எவ்வளோ லென்த் இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த போட்டு ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 90 லட்சத்துலேருந்து 1 கோடி ரூபா வரைக்கும் ஆகும். இது வந்து ஒரு 75 அடி போட்டு. நம்ம நார்மலாக ஃபிஷிங் போட்டில் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிற ஃபிஷிங் போட்டோட அளவு தான். ஆனால் வெளிப்படையாக பார்க்கும்போது வந்து அந்த போட்டோட ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, அப்போ எதனால் இப்படி தெரியுது அப்படிங்கிறது நம்ம உள்ளே போய் பார்த்தா கண்டிப்பாக தெரியும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இரும்பு பாடியில் இறக்குறது. மேக்ஸிமம் இந்த கேரளாவில் வந்து இருக்கிற எல்லா போட்டுமே வந்து இரும்பு பாடியில் தான் இறக்குறாங்க. ஸோ அதுக்கு விதிவிலக்கில்லை. இந்த போட்டும் இரும்பு பாடி தான். உங்களுக்கு பார்த்தா தெரியல, பயங்கரமாக சரியான ஸ்ட்ராங்காக இருக்கும் போட்டு. நம்ம உள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்களா, இதே நம்பர் எதுக்காகன்னா அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக. இது வந்து அந்த ஷேப்புக்கு கட் பண்ணி அந்த அளவெல்லாம் போட்டு நம்பரையும் போட்டு ஒரு மார்க் மாதிரி போட்டுருவாங்க. அந்த பிளேட் எடுத்து அந்த இடத்துல வச்சு வெல்டிங் பண்ணுவாங்க. ஸோ எங்கேயும் எதுவும் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்ட்டு அடையாளத்துக்கு அப்படி போட்டிருக்காங்க. இப்போ நம்ம மேலே போகலாம். ஓகே, கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே தான் போகணும். ஏன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படிங்கிறதுனால வந்து அந்த ஸ்டீல் எல்லாமே வந்து ரொம்ப ஷார்ப்பாகவே தான் இருக்கும். அதை மோல்டு பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த வீடியோ மெயினாக நான் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம வந்து அழகாக கண்ணு முன்னாடி பார்க்குற ஒவ்வொரு போட்டும் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து எப்படி அது தயாராகுது அப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா இது வரும்போது இந்த ஸ்டீலு, இந்த ஸ்டீல் பிளேட்டு, இந்த பாரு, இது எல்லாமே ஒரே ஷேப்பில் வர்றதை இந்த போட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வளைச்சி கண்ணு முன்னாடி வந்து ஒரு சூப்பரான போட்டாக கொண்டு வராங்க. ஸோ அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ. அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து எவ்வளோ வேலைப்பாடுகள் நடக்குதுன்னு பார்த்தீங்களே, அங்கே ஒர்க்கர்ஸ் வேறு வேலை பார்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம அப்படியே இந்த போட்டு எவ்வளோ லென்த் இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் அங்கே அணியத்தில் போகிறேன், நம்ம கேமராமேன் இங்கே இருப்பார், அங்கே போகிறேன். எவ்வளோ லென்த் இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இப்போது போட்டோட அணியத்தில் வந்து நின்றுட்டுருக்கேன். இப்போவே தெரிஞ்சிருக்கும் இந்த போட்டு எவ்வளோ லென்த் இருக்குது அப்படின்ட்டு. அப்படியே இந்த ஒரு எலும்பு கூடு மாதிரி இந்த போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15% இந்த போட்டு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம இப்போ போக போகிற இடம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டு ஒரு பாதி அளவுக்கு ரெடியானால் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறீங்க. அது வந்து கிட்டத்தட்ட எல்லா ஷீட்டெல்லாம் போட்டு ஓரளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதை நம்ம போய் பார்க்கலாம். ஓகேவா, கமான். இப்போ நான் இருந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டு ரெடி பண்ணதுக்கப்புறம் கடலில் இறக்கணும்ல, அதுக்கான ஒரு மெஷின் தான். இதுக்கு மேலே போட்டை ஏற்றி தான் இந்த ரயில்வே ட்ராக் மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் இவ்வளோ பெரிய போட்டை வந்து இந்த இடத்துல வச்சு அப்படியே இறக்கி இங்கே கொண்டு வந்து இந்த புழையில் இறக்கி விட்ருவாங்க. தெரியுதா, இந்த ட்ராக் மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இதில் அப்படியே கொண்டு வந்து அப்படியே தள்ளி விட்ருவாங்க. அது அப்படியே போயிட்டு அவங்களோட இடத்துல போய் அந்த போட்டு ஓனருக்குன்னு ஒரு இடம் இருக்கும், அந்த போட்டு கட்டுற இடம், அங்கே கொண்டு போய் அவங்க கட்டிடுவாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, போகிற நேரமே வந்து ஒரு ட்ரையல் போயிட்டு வந்துடுவாங்க. இந்த போட்டோட இன்ஜின்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக அவங்க கடலில் ஒரு ட்ரையல் போயிட்டு வருவாங்க. ஸோ அந்த வீடியோலாம் ஃப்யூச்சரில் ஒரு வேளை கிடச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. ஓகேவா, இப்போ அடுத்து நம்ம செகண்ட் ஸ்டேஜுக்குள்ளே போட்டுக்கு போகலாம். கமான். இதுதான் செகண்ட் ஸ்டேஜ். அந்த போட்டு வந்து மாதிரி கூடு மாதிரி இருந்தால் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஃபுல்லாக அந்த ஷீட்டெல்லாம் அடித்து வச்சுருக்காங்க, இரும்பு ஷீட்டெல்லாம். இது பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு. ஆனால் என்ன, ஷீட் அடித்து இது வந்து ஃபினிஷிங் பண்ணலை. இப்போது தேர்ட் ஸ்டேஜில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இது எந்த அளவு ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ உள்ளே வாங்க.
செகண்ட் ஸ்டேஜில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓ ஓகே, நம்ம போட்டுக்குள்ளே ஏறியாச்சு. அந்த போட்டுக்கும் இந்த போட்டுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னா, இதில் ஷீட் அடித்து வச்சுருக்காங்க. அங்கே வந்து இப்போ தான் வேலை ஆரம்பிச்சிட்ருக்காங்க. அங்கே பார்த்தா தெரியல, அங்கே வெல்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. இந்த ஷீட்டெல்லாம் அடித்து முடித்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு தான் இதில் வந்து உள்ளே இருக்கிற அந்த டீசல் டேங்கு, வாட்டர் டேங்கு, அப்புறம் இதுக்கு மேலே ஒரு ஏரியா, இது அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வேலை நடக்கும். நம்ம அதே நீளம் தான், அந்த போட்டு எவ்வளோ நீளமோ அதே நீளம் தான். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. அந்த 2வது ஸ்டேஜ் வரும்போது என்ன மாதிரி ஒர்க்கு இருக்குது அப்படின்றத காமிக்கிறதுக்காக தான். ஓகேவா? அடுத்து நம்ம இப்போது 3வது ஸ்டேஜ் இருக்குது. இதுக்கப்புறம் எப்படி இருக்குது, அந்த அடுத்த கட்ட வேலை வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத பக்கத்தில் ஒரு போட்டு இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம். இப்போது 3வது ஸ்டேஜில் உள்ள போட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். நான் அந்த போட்டில் சொன்னேன்ல, இந்த போட்டை இந்த ஷீட்டெல்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கிரைண்டிங் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அங்கே பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இதை வந்து கிளியராக அந்த ஒரு சின்ன ஷார்ப்னஸ் கூட இல்லாமல் பக்காவாக கிளியராக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலைக்கு போவாங்க. இப்போ நம்ம மேலே போகலாம். இந்த வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லா ஷீட்டுமே வச்சு முடிச்சாச்சு. உள்ளே எப்படி இருக்குன்னு காமிக்கணும்ல, வாங்க. போட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு சைடில் வந்து இந்த பலகைலாம் அடித்து வச்சுருக்காங்க. ஏன்னா சைட்லேருந்து வேலை பார்க்குறதுக்காக தான் பலகைலாம் அடிச்சிருக்கு. இப்போ இது வழியாக தான் நம்ம அந்த பக்கம் உள்ளே போக போகிறோம். கிட்டத்தட்ட ரொம்ப ரிஸ்க்கான இடத்துல தான் நடந்து போயிட்டுருக்கோம். இப்போவே தெரிஞ்சிருக்கும் என்ன கேட்க வரேன்ட்டு. லைக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோஸ் யாராவது பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இப்போது இந்த போட்டுக்கு உள்ளே போய் பார்க்கலாம். கமான். இந்த போட்டில் இப்போ மேலே தான் நின்றுருக்கோம். இங்கே வந்து நம்ம இதுக்கு முன்னாடி அந்த போட்டில் போகும்போது இதுக்கு கீழே நின்றுருந்தோம். இப்போது மேல் பக்கத்தில் நம்ம வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிஷன் போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே வந்து அவங்களுக்கு தேவையான மெட்டீரியல் வைக்கிறதுக்குள்ள இடமா இருக்கும். இதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து ஒவ்வொரு பார்ட்டிஷன் போட்டு இந்த டீசல் ஏரியா, அப்புறம் வாட்டர் டேங்கு, அப்புறம் வீலர்ஸ் ஏரியா, இது எல்லாமே அப்படியே பார்ட்டிஷன் போட்டுருவாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 50% மேலே இந்த போட்டில் வேலை முடிஞ்சிட்டு, இதுக்கு மேலே ஷீட்டு போட்டு அதில் வந்து மேலே ஃபைபர் போட்டு அந்த மாதிரிலாம் நிறைய ஒர்க் இருக்குது. மக்களே, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த போட்டு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்து இந்த ஸ்டேஜ் வரைக்கும் எவ்வளோ வேலை நடந்திருக்கு, இந்த போட்டு எப்படி இருக்குது, எப்படி தயாராகுது அப்படின்றத டீட்டெயிலாகவே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்து எதுவாக இருந்தாலுமே கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லா கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரே ஒரு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவை யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா பாய் மக்களே.